இந்த வெயில் காலத்தில் பெய்கிற திடீர் மழையினால், அதே போல் பனி காலத்தில் வர்ற இந்த குளிர் பிரச்சனையினால் சளி, இருமல், தலைவலி இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்முடைய இது பார்த்திங்கன்னா உடம்பும் ரொம்ப வலியை ஏற்படுத்தி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தும் இந்த பிரச்சனைகள். இதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு நாமளே ஒரு மருந்து செய்யலாம். அது என்ன அப்படின்னா, சித்திரத்தை, மிளகு, அரிசி திப்பிலி அப்படிங்கிற இந்த 3 மூலிகை மருந்துகளை வச்சு நம்ம ஒரு குடிநீர் தயாரித்து அதை குடித்து நம்மளை சரிப்படுத்திக்கலாம். அதுக்கு மிக முக்கிய தேவை அப்படின்னு சொல்லியாச்சு. நீங்கள் பார்க்குறீங்களா வீடியோவில், இதுதான் சித்திரத்தை, அதற்கப்புறம் மிளகு கொஞ்சம், அதே போல் இது அரிசி திப்பிலி. இது எல்லாமே அளவாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, ஏன்னா ஒருத்தருக்கு வேணுமா 2 பேருக்கு வேணுமா அதுக்கு மேற்பட்டவங்களுக்கு வேணுமா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதை 3ஐயும் இடித்து தூள் செய்து அதை தண்ணீரில் கலக்கணும். கலந்துட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அதை ஆற வைத்து அதை குடிச்சிட்டு வந்தாலே நம்மளுடைய இந்த 3 பிரச்சனையும் சரியாகும். சளி தொல்லை, இருமல், அதுக்கப்புறம் இது தலைவலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். உங்களுக்கு எப்படி சரியாகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வைத்திய முறைகள் தெரியும்னா அதையும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய வேர்ல்டு ஹெல்த் அவேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த சித்திரத்தை அப்படின்றத பார்க்குறீங்களா, இது இஞ்சி குடும்பத்தை சேர்ந்தது தான். பாருங்கள், இஞ்சி போலவே இருக்கும், கிழங்காக இருக்கும், நல்லா காய்ந்து ரொம்ப கடினமாக இருக்கும். இதை நம்ம நறுக்கி தான் எடுக்க முடியும், வெட்டி ஒரு துண்டாக எடுக்க முடியும். இந்த மாதிரி தான். அதே போல் மிளகு உங்களுக்கு பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மிளகோட காரத்தன்மை அந்தளவுக்கு இருக்குது. அதே போல் கிருமிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே போல் அடுத்ததாக இருக்கிற அரிசி திப்பிலி. இந்த அரிசி திப்பிலியும் பார்த்திங்கன்னா ஒரு விறுவிறுப்பு தன்மை உள்ளதாக இருக்கும். இது அப்படி அதே போல் உமிழ்நீர் நிறைய சுரக்கும் இது வாய்க்கு வைக்கும்போது. அதுக்கப்புறம் இதுவும் கூட இந்த கபம், இந்த உள்ள கோழை கட்டுதல், கபம், சளி, இந்த சுவாச பிரச்சனைகள் இதெல்லாம் கூட சரி பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருந்து. சித்திரத்தையும் அதே மாதிரி தான், அதுலேயும் ஒரு காரத்தன்மை இருக்குது. அதுவும் கூட இந்த மாதிரி சுவாச கோளாறுலேருந்து செரிமான பிரச்சனைகள், சளி, குறிப்பாக இருமல், இதை எல்லாமே கூட சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் நிறைந்த மருந்துகள். இதை நாம் தொடர்ச்சியாக நம்முடைய வீடுகளில் வாங்கி வச்சுக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னு நான் இங்கே உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கிறேன். உங்களுடைய வேர்ல்டு ஹெல்த் அவேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள்.